மனமே செவிகொடு என்கின்றதான வான்மொழிகளை கேட்கும் உங்கள் யாவருக்கும் நம்மை வல்லமையினாலும் பலத்தினாலும் கிருபையினாலும் ஸ்திரப்படுத்தி பாதுகாக்கும் அன்பர் இயேசுவின் இனிய நல் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இவ்வொளிநாடாவை கேளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். பரிசுத்தமும் ஜெபமும் தேவனை காணும் இரு கண்கள். நீ தேவனை துதித்தால் தேவன் உன் கவலைகளை மாற்றுவார். உன் ஆற்றல் தேவனை நோக்கி வழி நடத்தாவிட்டால் வேறெங்கோ திசை திரும்பிவிடும். பிரச்சனையை அல்ல, தேவனின் நன்மையை நினையுங்கள். இயேசுவுக்குள் வாழும் வாழ்வே இன்பமான வாழ்வாகும். பூமியில் பிறப்பது இறப்பது ஒரு முறைதான். ஏன் அது இயேசுவுக்காய் இருக்கக்கூடாது? அதிகம் பேசுபவரை விட அதிகம் துதிப்பவருக்கு பிசாசு பயப்படுவான். இருளில் வாழும் நீ முன்னடி எடுத்து வெளிச்சத்திற்கு வா. ஜனத்தோடு ஜனமாய் தேவனை பாடுவதை விட தனியாக நின்று துதித்திடுங்கள். அதன் மகிமையை என்னவென்று அறிவாய். உன் வீட்டாரை நேசிப்பதை மறந்து விடாதே, அதே சமயம் தேவனையும் இழந்து விடாதே. தானம் தர்மம் செய்யுங்கள், அதே சமயம் தனக்கும் பிள்ளைக்கும் சேமித்து வையுங்கள். கோபப்படுங்கள், ஏன் வீணாய் கோபப்படுகிறோம் என்பதை நினைத்து. தாழ்மையோடு இரு, பிசாசுக்கு முன் தாழ்ந்து போகாதே. ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பாவத்தை மறைப்பதால் உனக்கும் தேவனுக்கும் இடையே மதிலை எழுப்புகிறாய். ஒருவர் செய்யும் தவறை நீ நியாயம் தீர்க்காதே, பின் தேவன் எதற்கு? நிதானித்து பேசுவதே வேடன் விடும் அம்பாகும். காயப்படுத்த விரும்புகின்ற நீ அதற்கு மருந்து போட்டு உதவியும் செய். பல கோடி பணம் வேண்டுமா, அல்லது தேவனோடு ஒரு நொடி ஒரு நாள் வாழ்வது வேணுமா? பொறுமையாயிரு, ஆனால் காலம் தாமதிக்காதே. காத்திரு, பெற்றுக்கொள்ளவும் மறந்திடாதே. வார்த்தையால் அல்ல உன் சாட்சி, உன் வாழ்க்கையில். உன் பயிற்சி எதுவோ அதுவே உன் பாதையாகும். கிறிஸ்தவனே, கிறிஸ்துவை மீண்டும் காயப்படுத்தாதே. பாவம் ஓர் படுக்கை அறை. எழ முயற்சி செய், சூரியன் உதயமாகும் முன். பாவத்தை விட தீர்மானி, கிறிஸ்து வரும் முன். பரிசுத்தமும் ஜெபமும் தேவனை காணும் இரு கண்கள். பரத்திற்கு தேவை நீ, உனக்கு தேவை பரிசுத்தம். அகந்தையான உன் ஆற்றல் உன் ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். அபிஷேகமும் அந்நிய பாஷையும் ஒழிந்து போகும். அன்பே முக்கியம் என்பார்கள். அந்த அன்பை நீ காத்துக்கொள்ள ஆவியானவரின் அபிஷேகம் அதைவிட முக்கியமே. வஞ்சகமாய் நீ சேர்த்தால் அதுவே உனக்கு நஞ்சாக மாறிவிடும். பொன்னோ பொருளோ விரும்பாதே, பொன்னான வாழ்வை இழந்திடுவாய். ஆஸ்தியை தேடி வீணாய் ஓடாதே, அபிஷேகத்தை நீ மறந்திடுவாய். லஞ்சம் வாங்காதே, தஞ்சம் பரத்தில் கிடைக்காது. கல்லை எடுக்கும் முன் உன் கையில் இருக்கும் கரையை பார். அன்பான இயேசுவை உன் அசிங்கமான வாழ்க்கையாய் அவமதிக்காதே. உபயோகி இல்லையில் உலர்ந்துவிடும். அன்பு எல்லாவற்றையும் நம்பும், ஆனால் நீ இயேசுவை நம்ப வேண்டும். உனது ஆவிக்குரிய பலன் உனது தனியறை ஜெபத்தில் தெரிந்துவிடும். உலக ஆசைகளை மறந்து வாழ கற்றுக்கொள், ஆனால் முற்றும் துறந்த துறவி என்று சொல்லாதே. சிலர் மனதை புரிந்து கொள், அதற்காய் பலர் மனதை புண்படுத்தாதே. மேகம் போன்று வரும் ஆசைகள் சில நொடிகளில் கலைந்து போகும் என்று மனிதன் சிந்திப்பதில்லையே. கவலைகளை மறக்க கண்ணீர் விடு. அன்பு என்னும் கடலில் திமிங்கலம் போன்ற ஜாதிகள். ஜெபிக்காத மனிதனும் பாவியும் நண்பர்கள். கையில் பணத்துடன் ஊழியம் செய்வதை பார்க்கணும், இருதயத்தில் பரிசுத்தத்துடன் ஊழியம் செய்வதே பாக்கியம். வாயளவில் பரிசுத்தம் என்று சொல்வதை நிறுத்தி வாழ்க்கையில் கடைப்பிடி. ஜெபம் உன்னில் நிலைக்க நீ ஜெப அறையை நோக்கி ஓடு. பரிசுத்தத்தை நீ தேடும்போது பாவம் உன்னை விட்டு விலகி ஓடும். கற்றதை விட செயலில் காட்டுவது உத்தமம். உனது தோழனிடம் செலவிடும் நேரத்தை உன் தேவனிடம் செலவிடலாமே. மற்றவரை வைத்து நீ ஓட்டுவதை விட உன்னை நீ ஓட்ட கற்றுக்கொள். ஊரார்க்கு நீ ஆலோசனை சொல்வதற்கு முன் உனக்கு ஒருவர் அறிவுரை சொல்லும்போது அதனை ஏற்றுக்கொள். நடிப்பிற்காய் இருப்பவன் உன் நண்பன் அல்ல. நீ நட்பை மறப்பதும் நல்லதல்ல. காற்றை காண முடியாது, ஆதலால் காற்றை வேண்டாம் என்று சொல்ல முடியுமா? கர்த்தரை காண முடியாது என நினைத்து அவரை வேண்டாம் என்று சொல்லாதே. காற்று இல்லா உலகம், கர்த்தர் இல்லா உலகம். அலையில்லா கடலேது, கர்த்தர் இல்லா வாழ்வேது. பரிசுத்தம் உள்ள வாழ்க்கையே பரலோகம் செல்லும் வாழ்க்கை. கடலில் உள்ளது உப்பு, கர்த்தர் இல்லாதவரிடம் உள்ளது தப்பு. பணத்திற்காய் பரிசுத்தத்தை இழந்து விடாதே. அவ்விசுவாசியை விட விசுவாசிகளாலே கிறிஸ்தவம் செல்லாமல் இருக்கின்றது. உன்னை நீயே காத்துக்கொள்ள தேவனுக்கு ஊழியம் செய். இயேசு என்று பெயரளவில் சொல்லி வாழ்வதை விட நீ இயேசுவுக்குள் வாழ்வதே உத்தமம். இயேசுவின் அபிஷேகத்தை சொல்லிட என்னையே வழியாக அமைத்து நுழைத்திடுவேன், இல்லையேல் அழிந்திடுவேன்.
என் தேசத்தில் எழுப்புதலை தாரும், இல்லையில் என்னை எடுத்துக்கொள்ளும். கோபத்தை சாபமாக வெளிப்படுத்தாதே. பாசமுள்ள தேவனை உன் வேஷத்தால் மாசுபடுத்தாதே. உனக்குள் இருக்கும் இரும்பு போன்ற ஆசைகளை வெறுத்துவிடு. அப்பொழுதுதான் நீ உயரே செல்லும் போது பூமி என்னும் காந்தம் உன்னை இழுக்காது. நண்பா, உன்மேல் மரண வாசனை வீச நீயே ஏன் வகை தேடுகின்றாய்? என்னை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லாதே. உன்னை நீ வெறுத்தால் எப்படி அயலானை நேசிப்பாய்? மரித்த சடலத்தை கை கால் தெரியும்படி புதைத்தால் நாற்றம் கொண்டு புழுக்கள் பூத்துவிடும். உலக ஆசைகளுக்கு மரித்து சரியாக புதைக்கவில்லை ஆகில் உன் ஆவிக்குரிய வாழ்வும் நாற்றம் கொண்டு பாவமான புழுக்கள் உன்னில் பெருகிவிடும். என்னை என்பதை விட எனக்குள் இருக்கும் உலக ஆசைகளை வெறுக்கின்றேன் என்று சொல். எல்லாம் என் கைக்குள் வரவேண்டும் என்று விரும்பினால் நீ ஒருவர் கைக்குள் முதலில் அடங்கியிரு. ஒளியை காணும் முன் இருளை பற்றி அறிந்து கொள். மற்றவரை அறிந்திடும் முன் உன்னையே நீ அறிந்து கொள். உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து அதற்கேற்ற பொருளை வாங்கப்பார். ₹1 வைத்துக்கொண்டு ₹100 பொருளை வாங்க ஆசைப்படாதே. விஷத்தில் எவ்வளவுதான் பாலும் தேனும் ஊற்றினாலும் அமிர்தமாய் மாறாது. நஞ்சு நஞ்சுதான். அதுபோல பாவமும் பிசாசும். தீய செயல்களை செய்வது நீதான், பிசாசல்ல. உனக்குள் இயேசு இருப்பார் என்றால் உனக்குள் இருளை நீக்கும் ஒளியான பரிசுத்தம் இருக்கும். மதுவை பருகுமுன் அதை மறந்துவிடு. வெளியிலிருந்து பார்ப்பதை விட உனக்குள் பரிசுத்தத்தை காப்பதே நலம். கர்த்தரை விட காசு பெரிதாய் மாறுகின்றது. ஆகவேதான் ஊழியத்தை ஊதியமாய் செய்கின்றாய். பரலோகம் செல்வதை உன் குறிக்கோளாக மாறட்டும். ஊழியத்திற்காய் தேவ ஊழியம் செய்யாதே. உனக்குள் இருக்கும் கொஞ்சம் குறைய ரட்சிப்பும் இழந்துடுவாய். நீயாக வாழ ஆசைப்படு. மற்றவர் பார்வைக்கு பெயரளவில் ஜெபிப்பதை விட தனி அறையில் உன்னை நீ மறைத்து ஜெபிப்பதே முக்கியம். ஊழியம் ஊழியம் என்று சொல்லி தேவன் மீது பழி போட்டு ஓடாதே. அழைத்தார் உண்மைதான், அதனால் உன் ஜெப நேரத்தை குடும்பத்தை மறந்து விடாதே. பயிற்சி பெறாதவன் எப்படி போரில் வெல்ல முடியும்? கற்றுக்கொள்ள ஆசைப்படு, காகம் போல ஆசைப்படாதே. உலகம் உன்னை காணும் முன் உன்னை முதலில் காண். உலகம் அறிந்த உன்னை பரலோகம் அறிந்திட நடந்து கொள். ஐம்புலன்களை அடக்க இயேசுவின் ஐங்காயங்களை பார். நாகரீகம் என்ற பெயரில் நிர்வாணத்தை வெளிப்படுத்தாதே. விதையாக சாகு, மரமாக எழுவாய். பொன்னை உருக்கினால்தான் பொருளாகும், கல்லை செதுக்கினால்தான் சிலை சிற்பமாகும். எதற்கும் உணர்ச்சி வசப்படாதே, அதற்காக உணர்ச்சியற்ற சடலமாகவும் இராதே. மாயையான உலகை நிலையாக வெல்லும் வாலிபம் உன் நல் செயல்முறைகள். உன் வாலிபத்தை மாசற்ற இயேசுவுக்காய் மகிமைப்படுத்து. பணத்தை சேர்த்துவை, ஆனால் பணத்திற்காய் வாழாதே. நல் வேலையை செய், கூலியை பெறுவாய். உனக்கென்று வேலையை போடு, உன்னையே பாதுகாப்பாய். வருவதை பெற்றுக்கொள், இருப்பதை கொடு, பெறுபவர் உன்னை வாழ்த்தட்டும். எழுப்புதல் தீயை மேலும் ஏற்றிட நீயும் விறகாக மாறிடு. சுடுவது நெருப்பாக இருக்கட்டும், உன் நாவாகி மாற்றாதே. உலகத்தில் நீ வாழ்கின்றாய், அந்த உலகம் உனக்குள் வாழ ஆசைப்படாதே. குழந்தை என்ற புதுப்பெயரில் வெளிவந்தாய், மனிதன் என்ற போர்வையில் வாழ்கின்றாய். பிணம் என்ற மறுபெயரில் உள்ளே செல்கின்றாய். எல்லாம் மாயை. மனிதனை உன் புகழுக்காய் தேவஸ்தானத்தில் வைக்காதே. காசு இருக்கும் பொழுது பொருளை வாங்கிவிடு. அதுபோல நீ இருக்கும்போதே நன்மையை செய்துவிடு. நீ எதை இழந்தாலும் இயேசுவுக்குள் வாழும் வாழ்க்கையை இழந்து விடாதே. கவலையும் கவிதையும் உன்னை தொடர வைக்காதே. உன் தூக்கம் கெட்டுப்போகும். கிடைக்கும் நேரத்தை பயனுள்ளதாய் மாற்று. குலம் கோத்திரம் பார்க்காதே, உன்னை பாதாள குழியில் தள்ளிவிடும். ஜாதி மேட்டிமை என்னும் வாகனத்தினால் செல்லாதே. பரலோகம் செல்லும் முன் பாதியில் பழுதாகிவிடும். நீ பணத்தையும் ஜாதியையும் நினைத்தால் தேவன் உன்னை நினைக்க மாட்டார். தாடியும் நீள முடியும் வைத்தவர்கள் சாது அல்ல. தாகத்தை தீர்க்கும் எல்லாம் பழரசமும் மதுவாகவும் மாறுவதல்ல. பார்த்தவுடன் பாராட்டி விடாதே, ரசித்த பிறகும் பாராட்டாமல் இராதே. கண்ணை பாதுகாக்க கண்ணாடி அணிகின்றாய். உன்னையே நீ பாதுகாக்க உனக்கு முன் இயேசு நிற்கட்டும். வார்த்தைகளை சடுதியில் உன் வாயிலிருந்து எடுத்து விடாதே. அது திரும்ப அதன் வழியாய் செல்லாது. திறமையை வெளிப்படுத்து, பெருமையை அல்ல. செயல்படுத்தும் முன் நினைத்துப்பார். ஓடும் முன் பழகிக்கொள். வாலிபத்தில் நீ செய்யும் காரியம் பயனுள்ளதாகவும் நன்மையுமாய் இருந்தால் முதுமையில் உன்னை பெருமைப்படுத்தும். உனக்கு ஆசை இல்லை என்று சொல்லாதே, வேறொரு ஆசை வேண்டாம் என்று சொல். உறவென்று உரிமையுடன் அழைக்கும் முன் யுத்தமாய் மாறி உலர்ந்து போய்விடுகிறது உன் பாவத்தால். ஈகோ என்றால் எட்ஜிங் காட் அவுட். தேவன் நம்மை விட தூரம் உள்ளார். ஜெபித்தால் சோர்ந்து போக மாட்டாய், சோர்ந்து போனால் ஜெபிக்க மாட்டாய். ஜெபித்தால் பாவத்தை ஜெயிப்பாய். இறந்த காலம் இறந்ததாக இருக்கட்டும், இருக்கின்ற காலத்தை யோசி. உன்னை ஒருவன் முட்டாள் என்றால் கவலைப்படாதே, உண்மை அவனுக்கே விளங்கிவிடும். நீ ஓர் நிலை கண்ணாடியாக இருக்கப்பார். நீ நிலைத்தால் ரசிக்கப்படுவாய்.
தவறினால் உடைந்து விடுவாய். பறவையை பார்த்து உயர பறக்க கற்றுக்கொள். அதே சமயம் ஆமையைப் போல நடக்கவும் கற்றுக்கொள். விளக்கு தீபமாகாது. மலருக்கு நிலவாக ஆசை, நிலாவிற்கு மலராக ஆசை. பிரகாசமுள்ள நில ஒளியை மெழுகுவர்த்தியால் மறைக்க முற்படாதே. துக்கம் வந்தால் அழு, சந்தோஷமானால் பாடு. இரண்டும் ஒன்றாய் வந்தால் நடனமாடு. உன் முகத்தில் கலர் கலராய் பவுடர் ஊசி நகைகள் போட்டாலும் நீ சிரிக்கும் புன்னகைக்கு சமமாகுமா? எதிர்காலத்தை யோசி. இருக்கின்ற காலத்தில் கடைபிடி, வருகின்ற காலத்தில் உபயோகப்படுத்துவாய். தலையில் முடியில்லாதவர்களே அறிவாளி, ஞானவான் என்றால் திருவள்ளுவரையும் எடிசனையும் மொட்டை தலையுடன் தான் படத்தில் பார்க்க வேண்டும். காற்று தன் இஷ்டத்தில் வீசுவது போல் உன் தரிசனத்தை கண்டபடி அலையவிடாதே. ஓட்டப்பந்தயத்தில் ஓட நினைத்தால் வெற்றி பெறுவேன் என்ற இலக்கை நோக்கி ஓடு. அநேகர் ஓடினாலும் வெற்றி ஒருவனுக்குத்தான். அது ஏன் நீயாக இருக்கக்கூடாது? பரிசுத்தமே உன் வாழ்க்கையின் முக்கிய நபராக இருக்கட்டும். குழந்தையைப் போல் வாழ கற்றுக்கொள். ஆனால் குழந்தையாயிராதே. உனக்குள் இருக்கும் இன்ஹிபிட்டன்ஸ் என்ற சுவரை தகர்த்தெறி நீ எரிந்து பிரகாசிப்பாய். ஓர் ஆற்றை கடக்க படகும் துடுப்பும் இருந்தால் போதாது, உனது கைகளும் அவசியம். மகிழ்ச்சியும் அழுகையும் வெளியில் இல்லை, உனக்குள் தான். நீ வெளிப்படுத்தினால்தான் வெளியே வரும். உன்னையே அறியாமல் இருப்பதால் தான் நீ அங்கே இங்கே நம்பி ஓடுகின்றாய். அதுபோல் தேவன் உன் இருதயத்தில் இருந்தும் அவரை மறந்து தேடுகின்றாய். எனக்காய் ஜெபியுங்கள் என்று சொல்லி ஊழியரை நோக்கி ஓடுகின்றாய். நல்லதுதான். நீ ஜெபிக்கும் இயேசுவின் நாமத்தில் தானே அவர்களும் ஜெபிக்கின்றார்கள். பரிசு பொருளை தொலைத்துவிட்டு வெறும் காகிதத்தை வைத்திருந்தால் என்ன பயன்? அதுபோல் கற்றதை மறந்துவிட்டு சொல்லியவரை ஞாபகப்படுத்தினால் என்ன லாபம்? உதாசீனமானதை உதறி தள்ளுங்கள். உற்சாகம் பொங்க ஊக்கமாய் ஜெபியுங்கள். பொய்யினால் அலங்கார போர்வை உனக்கு நீயே போர்த்து கொள்ளாதே. போர்வை ஓர் நாள் சாயம் மாறி கிழிந்து போய்விடும். கற்றதை சொல், இருப்பதை உருவாக்கு, அதிகமானதை கொடு, வளமாய் வாழ்த்து வருவாய். பணத்தை விட பந்தவாசத்தை நேசி. உழைப்பை உதறிவிடாதே, இதனால் உன்னையே நீ மறந்து இழந்து விடுவாய். செலவு செய், சேர்த்து வைக்கவும் மறந்து விடாதே. உனக்குள் புதைந்திருக்கும் திறமையை நீ வெளிப்படுத்தினால் அந்த திறமை உலகத்தார்க்கு உன்னை வெளிப்படுத்தும். உன்னை நீயே சமாதானப்படுத்து. அரிது என்றால் மற்றவர்களை எப்படி சமாதானப்படுத்தப் போகிறாய்? வாலிபத்தில் உன் திறமை என்னும் கோலை இழந்து விடாதே, முதுமையில் அவதிப்படுவாய். கொடுத்து பார், நீயும் பெற்றுக்கொள்வாய். ஆழப் பிறந்த நீ உன் வாழ்க்கையில் அழலாமா? சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கையில் சோகத்தை ஏன் சேர்த்து வைக்கின்றாய்? உலகம் என்னும் அழுக்கை உன்னிலிருந்து துடைத்து போடு. எப்பொழுதும் உனக்குள் உற்சாகம்தான். நீ வேண்டிக் கொள்ளும் நேரமெல்லாம் தேவன் உன்னை காக்கின்றார். ஆனால் மனிதன் அதை இழந்து விடுகின்றான். உன்னை நீ உற்சாகப்படுத்திக் கொள், ஊனமாக்கிக் கொள்ளாதே. பிரசங்கிகளுக்கு பிரசங்கி, ஆனால் பிரச்சனையாயிராதே. அறிவென்னும் திறவுகோலால் உலகமென்னும் பூட்டை திற. எழுத்து என்பது பலர் படிக்கும் விளக்கின் ஒளி. உன் வார்த்தைகளை மற்றவர் முன் வெளிப்படுத்தும் முன் உனக்குள் நீயே சொல்லி கற்றுக்கொள். உன் நாவே உன்னை யார் என்று காட்டிவிடும். பாம்பு காலின் கீழ் இருந்தாலும் ஆபத்து, தலைக்கு மேல் இருந்தாலும் ஆபத்து. அதுபோலதான் பாவமும் கெட்ட நண்பனும். அதனை விட்டு தூர விலகி ஓடு. உடலுக்கு வயதுண்டு, ஆனால் உன் அறிவுக்கும் மனதுக்கும் முதுமை இல்லை. நீ சொல்லும் சாட்சியால் மக்கள் மனம் திரும்புவார்கள், உண்மைதான். ஆனால் நீ மனம் திரும்ப வேண்டும். மற்றவருக்கு உபதேசி, அதே சமயம் உன்னையும் நீ யோசி. மேதை என்று நினைத்து உன் பாதையில் செல்ல பேதையால் இழந்து விடாதே. தங்கத்தை உன் இதயத்தில் தங்க வைக்காதே. நன்றாக ஊழியம் செய்வதை விட உண்மையாய் ஊழியம் செய். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான். மனைவியை அடிப்பவன் பாவத்தை கண்டடைகிறான். யாத்திரையில் பாத்திரத்தை எடுத்துச் செல், உனக்காய் அல்ல, உதவிக்காய். திருமணம் செய், ஒரு மனமாய் வாழ்வாய். கஞ்சத்தனமாய் சேர்த்து வைக்காதே, தாராளமாகவும் செலவு செய்யாதே. வீணானதை சிந்திக்காதே, வீணாய் நிந்தனைக்குள்ளாவாய். உன் அறிவை அழிவிற்கு விற்காதே. படுத்தால் தூக்கம் வரும். தூக்கமே வாழ்வானால் வறுமையோடு சேர்ந்து சோர்வும் வரும். சிரிக்கும் முன் சற்று எதற்கு சிரிக்கின்றோம் என சிந்தி, இல்லையேல் மற்றவர்கள் உன்னை பார்த்து சிரிப்பார்கள். உன் நித்திரை சுகமாக இருக்க உன் துக்கம் நீங்க உழை. ஏதோ ஒன்று செய்கின்றோம் என்பதை விட எது செய்கின்றோம் என உணர்ந்து செய். பசியை மறக்க உணவருந்து, உன்னையே மறக்கச் செய்யும் உணவோ நஞ்சான மருந்து. காகிதத்தில் கப்பல் செய்து நீ அதில் பயணம் செய்ய விரும்பாதே. மேலானவைகளையே நாடு. அதே சமயம் உன் பாதத்தின் கீழ் உள்ள குழியையும் பார்.
உன் சரீரத்தை சந்தைக்கு கொண்டு வராதே. எதையும் விட்டுக்கொடு. உனக்கென்ற தன்மானத்தை இழந்து விடாதே. உன் யோசனை உனக்கு நல்லதுதான். அதே சமயம் மற்றவர்களின் நல்ல ஆலோசனை அதைவிட மேலானது. எழுத தெரிந்த உனக்கு மற்றவரின் கரங்கள் எதற்கு? இன்று நீ உதவி செய், நாளை நீ உலர்ந்த நாளில் உனக்கு ஊன்றுகோலாய் இருப்பார்கள். நல்லதை நினை, நன்மையை செய்ய துணிவாய். ஏழ்மையாய் வாழ்ந்தாலும் எதிரி முன் தாழ்ந்து போகாதே. எஜமானன் முன் எழுந்து நில், அது மரியாதை நிமித்தம். அவன் கடிந்து பேசும் அளவிற்கு தலைகுனியாதே, இது உன் வேலையின் நிமித்தம். காதற்ற ஊசி கடை தெருவிற்கு வராது, உண்மைதான். ஆனால் காகிதத்தில் குத்த உதவும் அல்லவா? காகிதப்பூ தண்ணீரில் நிலைக்காது. உன் காசு பணமும் உன் கண்ணீரை வெகுநாள் துடைக்காது. காசே உன் வாழ்வானால் மாசுபடிந்து விடும் உன் இதயம். உன்னை பற்றி நீ அல்ல, மற்றவர்கள் சொல்லட்டும். உன் உள்ளங்கைகளை பார், நீ எவ்வளவு வேலை செய்கின்றாய் என்பதை காட்டிவிடும். பொறுமையாயிரு, வாழ்க்கையில் வறுமையை சேர்க்காதே. வானத்தை விட வெகு தொலைவில் இருக்கின்ற பரலோக ராஜ்யம் உனக்காய் உன் சமீபத்தில் இருக்கின்றது. நீ அதில் வாழ்ந்திட புது மனிதனாய் மாறிடு. கடல் நீர் வற்றாது, பண ஆசை மனிதனுக்கு குறையாது. அளவிற்கு மேல் மீறுவதெல்லாம் வீணாய் மாறுவதுண்டு. உலகத்திற்கு அமாவாசை உண்டு, உனக்கில்லை அப்பா. கவர்ச்சியெல்லாம் நிலைப்பதில்லை, அழகும் ஓர் நாள் அசிங்கமாக மாறும். வசதி வசந்தமும் பணமும் நிலையான சந்தோஷம் தராது. பணமும் மதுவும் சில நொடி மட்டுமே. ஈரம் உள்ளவரைதான் மலரும் மணப்பதுண்டு. அதுபோல நீ உள்ளவரைதான் உனது திறமையை வெளிப்படுத்த நேரம் உண்டு. சிறகொடிந்த பறவை வானில் பறக்காதையா, கயிறறுந்த பந்தய குதிரையும் ஓரிடத்தில் நிற்காதையா. காலத்திற்கேற்ப கோலம் போடு, ஆனால் உன் காலத்தையும் நேரத்தையும் அலங்கோலமாக்கி விடாதே. விலை மாதுக்கள் உன்னிடம் அணிவடியும்படி விலை பேசுவார்கள். அவளிடம் நீ அடிமையானால் எதையும் விற்க துணிவாய். தாசியை தூசியைப் போல தட்டிவிடு. வேசிக்காய் ஏன் வேஷம் போடுகின்றாய்? அழு, உன் கண்களில் ஈரம் உள்ளவரை. முற்றும் மாறும் உன் இதயத்தின் பாரம். வருத்தப்பட்டு பயனில்லை, தீமையை அனுபவித்த பின். உன் இறப்பு கல்லறையின் கல்வெட்டுக்கு சொந்தமில்லை. கானல் நீர் சூரியன் உள்ளவரைதான். உனது ஆட்டமும் பாட்டமும் உன்னிடம் பணம் உள்ளவரைதான். எல்லாம் மாயை. விலை கொடுத்து ஏன் வீணானதை வாங்கிக் கொள்கிறாய்? 20 இளமையை இழந்தபின் அதை 40 நாடி பயனில்லை. திருமணம் செய் திருந்தியபின். வார்த்தை உள்ளவரைதான் மொழி என்று பெயர். பாதை உள்ளவரைதான் வழி என்று பொருள். நீ உள்ளவரைதான் தேவனை அறிய முடியும். எல்லாரும் எனக்கு என்பதை விட எல்லோருக்கும் நான் என்பதை நீ நினை. ஒரு மனம் உள்ளவனாயிரு. ஒரே அறையில் இருவர் படுத்தாலும் ஒன்றும் நடக்காது. உன் அருகில் பெண் இருந்தாலும் நீ யார் என்று உன்னையே மறந்து விடாதே. தொடுவாள் உன்னை, அவள் அதற்காய். நீ கெட்டுவிடாதே. மதுபானமும் விலை மாதும் சில நொடி மயக்கம் தரும் மருந்து. இரண்டையும் தொடாதே, மயங்கி விடுவாய். தேகத்தை விட்டு உயிர் பிரியும் முன் தாகம் தீர்க்கும் இயேசுவண்டை ஓடிவா. மனைவியை நேசி, வேசியை அல்ல. வீழ்ந்து விடாதே. கடல் ஆழத்தில் நீந்த பழகுவதற்கு முன் மூழ்கி விடுவாய். அதுபோல தவறான காரியத்திலும் பயிற்சிக்கு பின் முயற்சி செய். காசு இருக்கும் வரைதான் உன்னிடம் தாசியும் வேஷம் கலையாமல் இருப்பாள். பனி போல் உன் பணம் கரைந்த பின் மேகம் போல் அவள் மனம் கரைந்துவிடும். தூரம் நின்று பார் மாதுவையும் நெருப்பையும். தீமையை தொடாதே, தொட்டால் தொடர்ந்து உன்னை பற்றி கொள்ளும். நிர்வாணத்தை கண்டு உன் நிதானத்தை இழந்து விடாதே. ருசியான எதையும் அளவிற்கு மீறி புசித்து விடாதே. நீ இழக்க உலகில் எதை கொண்டு வந்தாய்? தேவனை துதி, ஆசீர்வதிக்கப்படுவாய். ஜெபி, கனம் பெறுவாய். கறந்த பால் மீண்டும் மடியில் செல்லாது. திரும்பி வந்த பாதையை திரும்பிப்பார். திரும்ப அதன் வழியாய் சென்று விடாதே. சந்தேகம் வேண்டாம், சந்தோஷத்தை இழப்பாய். புருஷனுக்கு எலும்பாய் இரு, முள்ளாய் மாறாது. கனவென்னும் வாகனத்தில் பயணம் செய்யும் ஒருவனை பாதையில் நிறுத்திவிடாதே. ஒருவனுக்கு புத்தி சொல், குற்றப்படுத்தாதே. நண்பனை கடிந்து கொள், காயப்படுத்தாதே. மறந்ததை பட்டியல் போடாதே, உன்னிடம் இருப்பதை பார். பெருமையும் பொறாமையும் வாழ்வை அழிக்கும் உயிர்கொல்லி. ஒருவனை குற்றம் காணும் நீ உன்னை ஒருவன் குற்றம் பிடிப்பான் என்பதை மறவாதே. எண்ணெயுடன் தண்ணீரை இணைத்து வாழ்பவரை ஒரு நாள் பிரித்து காட்டிவிடும். குருவிற்கு பயிற்சி கொடுக்க முற்படாதே. உடலுக்கு நோய் உண்டு, உயிருக்கல்ல. ஆனாலும் நீ உயிரில் குணப்படு.
உதவாத பொருளும் ஒரு நாள் உதவும். ஆகையால் எதையும் உதாசீனப்படுத்தாதே. நிம்மதியை தேடும் நீ ஏன் குழியில் விடுகின்றாய்? நல்ல நண்பனின் நட்பு ஒரு நாள் நலிந்து போவது உண்மைதான். படிக்கத் தெரியாத உனக்கு கையில் புத்தகம் எதற்கு? ஏன் வீண் பெருமை? உனது பெயர் உடலுக்கா அல்லது உயிருக்கா? உலகத்திற்கு பயப்படாதே, உன் தேவனுக்கு பயப்படு. கருவறையும் கழிவறையும் இருள்தான், ஆனால் இரண்டும் வித்தியாசமானவைகள். அதிகாலை எழுவாள் ஆவியின் கனிவான பெண். பெருமையும் பொறாமையும் உன் ஆவிக்குரிய முதுகெலும்பை உடைத்துவிடும். சிறைக்கூண்டில் இருக்கும் பறவையை கண்டு சிரிக்காதே. ஓர் நாள் கடலில் பயணம் செய்ய கப்பலை வாங்க வேண்டுமா என்ன? எல்லோரிடமும் கனி உண்டு, ஆனால் ஆவியின் கனி அல்ல. கண்கள் இரண்டானால் பார்வை ஒன்றுதானே? உன் சுத்த இதயமே உன்னை சந்தோஷிப்பிக்கும். நல்வினை உன்னை உயர்த்தும், தீமையோ ஒரு நாள் தள்ளிவிடும். இருப்பவனுக்கல்ல, இல்லாதவனுக்கு உதவிடு. நன்மைக்கின்றி பாவத்திற்கு பங்காளியாகாதே. உன் வீட்டில் அல்லாமல் வேறொருவன் வீட்டில் நீ உறங்கினால் அது உனக்கு கண்ணி. உலகமெல்லாம் எனக்கு மறந்து போனது என் இயேசுவின் அன்பால். கிறிஸ்துவுடன் சிலுவையில் அறையப்பட்ட நீ பாவத்திற்காய் ஏன் மறுபடி பிறக்கின்றாய்? சபை ஆராதனை சடங்கிற்காய் அல்ல, சத்திய தேவனுக்காய்.